வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோன்னா, இன்றைக்கி சிவராத்திரி முன்னிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நைட்டு ஃபுல்லாக பைக் ரைடு தாங்க. எங்கெங்கெல்லாம் திருவிழா விசேஷமாக இருக்கோ அந்த பிளேஸுக்கெலாம் இப்போ நைட்டில் ஃபுல்லாக நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்திங்கன்னா, கரட்டாம்பட்டி ஏகாம்பரேஸ்வர் கோவில். அங்கே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்க்க இடம்லாம் சூப்பராக இருக்கும். அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இன்றைக்கி ஃபுல்லாக விடிய நம்ம கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் வந்து எங்கெங்கெல்லாம் ஃபெஸ்டிவல் நடக்குதோ எல்லா இடத்துக்கும் நம்ம வந்து பைக் ரைடு போகிறோங்க. நம்ம சேனல் புதுசாக வரவங்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். கோவில் பார்த்திங்கன்னா துறையூர் திருச்சி மெயின் ரோட்டில் கட்டாம்பட்டிங்கிற ஊருக்குள்ளார இருக்குங்க ஏகாம்பரேஸ்வர் கோவில். இங்கே பார்த்திங்கன்னா இன்றைக்கி 6 கால பூஜைங்களா. கோயிலில் திரைக்கட்டி படம்லாம் ஓட்டுறாங்க. பொதுமக்கள் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. நம்ம கூட்டமாக ஒரு ஆளாக நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சீரியல் லைட்லாம் போட்டு இடமே நல்லா அழகாக இருக்குங்க. நம்ம சேனல் புதுசாக நண்பர்கள் கிடச்சிருக்காங்க. அவங்களோட ஸ்மாலாக ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு அப்படியே ஜாலியாக பேசிட்டு இடம் சுற்றி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அந்த பையன் சொன்னான், எங்கள் ரைடர் நிற்கிறாங்கடா அப்படின்ட்டு. அந்த ஒரு வார்த்தை தாங்க அவ்வளோ சந்தோஷமே நமக்கு. இதுக்காகவே நம்ம எவ்வளோ வேணாலும் ட்ராவல் பண்ணலாம்.